வெல்கம் டு புஜ்ஜிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொட்டேட்டோ ஃப்ரை. பொட்டேட்டோ ஃப்ரைக்கு தேவையான பொருட்கள் 3 உருளைக்கிழங்கு, பெரிய சீரகம், சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், பெருங்காயத்தூள் 1 பிஞ்ச், ஆயில், கடுகு, கருவேப்பிலை. ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் நிறையாவே விட்டுடலாம். ஆயில் கொஞ்சம் சூடானதும் இப்போ நம்ம கடுகு இதோட ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பெரிய சீரகம் ஆட் பண்ணோம். இப்போது பெரிய சீரகம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதில் அப்புறம் ஒரு 1 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த 3 பொட்டேட்டோவை கட் பண்ணி வேக வச்சுருக்கோம். அதில் டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, மஞ்சள்தூள் கொஞ்சமும் போட்டு ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் நல்லா பொட்டேட்டோவில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பொட்டேட்டோவை பாயில் பண்ணி வச்சுருக்கோம். பிகாஸ் அந்த கிறிஸ்பினஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அதுவும் இல்லாமல் சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ண பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா. இப்போது நம்ம சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அது 1 டேபிள் ஸ்பூன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட கார அளவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பொட்டேட்டோவிலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் ஸ்பைசினஸ்க்கு எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் சில்லி பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பொட்டேட்டோ வேக வைக்கும்போது நான் கொஞ்சம் தான் டர்மரிக் பவுடர் போட்டிருக்கேன். அதாவது மஞ்சத்தூளும் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அதனால் இஃப் சப்போஸ் நீங்கள் மஞ்சத்தூள் வேக வைக்கும் போதே நிறையா போட்டுட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட வேணாம். நான் வேக வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டனால இப்போது கொஞ்சம் போடுறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இனிமேல்ட்டு இதில் ஆட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இனி நம்ம ஃப்ரை பண்ணிட்டு தான் இருக்கணும்.
இதுக்கு நிறைய ஆயில் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, டீப் ஆயில் ஃப்ரை பண்ணல நம்ம. ஸோ நம்ம ஆயில் அதுக்கு தேவையான டிஷ்ஷுக்கு தேவையான அளவு மட்டும் ஊற்றி நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இது பாருங்கள், பொட்டேட்டோ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை ஆகுது. இப்போது ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பொட்டேட்டோ பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது நீங்கள் வந்து ஒகேஷ்னலி வந்து திருப்பி விட்டுட்டு இருந்தால் போதும், அடிக்கடி திருப்பணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 to 3 மினிட்ஸுக்கு வந்து நல்லா திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். நீங்கள் திருப்பும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே திருப்புங்க. ஸோ அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் வந்து நம்ம பொட்டேட்டோ வேக வைக்கும் போதே போட்டுட்டோம். அவ்வளோதான். ஸோ இப்போ கேஸ் ஆஃப் பண்ணுறோம், ரெடி ஆகிடுச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. See you on my next video. Until then, this is Navita signing off. Bye.